ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வடப்பொம்பரி பிபிஜென்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் சேல்ஸோட தான் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி வெரைட்டினா 2 வெரைட்டி இருக்குது. எந்த மாதிரி வெரைட்டினா காக்டெயிலில் வெரைட்டி இருக்குது, அது இல்லாமல் ஆஃப்ரிக்கன் வெரைட்டி இருக்குது. பேர்ட்ஸு 100% ப்ரீடிங் பேர், அது இல்லாமல் வித்து சிக்கு கொடுத்த பேர். சரிங்களா? இவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருவோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. கேட்டும் பட்சத்தில் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இவங்க ஆல்ரெடி யூடியூப் சேனலும் வச்சுருக்காங்க. சரிங்களா? அந்த சேனல் பேர் கார்த்திக் பிரதர்ஸ் மீடியா. சரிங்களா? சேனல் பேர். அது இல்லாமல் இது லோ ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? 900லேருந்து காக்டெயிலு 10,000 வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஆஃப்ரிக்கன் பார்த்திங்கன்னா 2000லேருந்து 3000 4000 ரேட்டு. சரிங்களா? ரேட்டு பண்ணி கொடுப்பாங்க. லோ ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கும் பட்சத்தில். சரிங்களா? அவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துரும். அவரோட நம்பர் கால் பண்ணி கேட்டும் பட்சத்தில். சரிங்களா? இந்த ஒரு வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஆல் நண்பர்களும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாட்டா பை, see you.